ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம உலகத்திலேயே அதிக உயரத்துக்கு பறக்கக்கூடிய பறவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அல்பைன் ஷோ அப்படின்னு சொல்லப்படுற உயரமாக பறக்கிற உலகின் 5வது இடத்துல இருக்கக்கூடிய பறவையை பற்றி தான். இந்த பறவைகள் தெற்கு ஐரோப்பா, வடக்கு ஆப்பிரிக்கா, அப்புறம் மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் வாழ்கிறதா சொல்கிறாங்க. இது மற்ற பறவைகளை விட அதிக உயரத்தில் தான் கூடு கட்டுமா. கிட்டத்தட்ட 21,000 அடிகளுக்கு மேலே தான் கூடுகளே கட்டுமா. இந்த பறவைகள் 26,500 அடி உயரம் வரைக்கும் பறக்கக்கூடிய திறன் பெற்றிருக்கிறதா இருக்குது. இந்த பறவைகளோட அலகு மஞ்சள் நிறத்துலையும் கால்கள் சிவப்பு நிறமாகவும் ஒரு பளபளப்பான கருப்பு நிற தோற்றத்தை பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. மலை உச்சிகளில் கூடு கட்டினாலும் குளிர்காலங்களில் இந்த பறவைகள் பள்ளத்தாக்குகளில் உள்ள கிராம பகுதிகளில் காணப்படுறதா சொல்கிறாங்க. இந்த பறவைகள் 188லிருந்து 252 கிராம் வரை எடை கொண்டதாக இருக்குமா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹூப்பர் ஸ்வான் அப்படின்னு சொல்லப்படுற உயரமாக பறக்கிற உலகின் 4வது இடத்துல இருக்கக்கூடிய பறவையை பற்றி தான். இந்த பறவைகள் ஆசியா மற்றும் தெற்கு ஐரோப்பாவில் ஈரநில பகுதிகளில் வாழ்கிறதா சொல்கிறாங்க. இந்த பறவைகள் அதிகமாக இடம்பெயரக்கூடிய பறவைகள்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 27,000 அடி உயரம் வரை பறக்கக்கூடிய திறன் பெற்ற பறவைகள் தான் இந்த ஹூப்பர் ஸ்வான். இந்த பறவைகளோட அலகு கருப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குமாம். இந்த பறவைகள் தானியங்கள், புல், தாவரங்கள் போன்றவற்றை சாப்பிட்றதா சொல்கிறாங்க. நன்கு வளர்ந்த ஆண் பறவைகள் கிட்டத்தட்ட 9லிருந்து 11 கிலோகிராம் வரை எடை கொண்டதாக இருக்குமாம். குளிர்காலங்களில் இந்த பறவைகள் இங்கிலாந்துக்கு இடம்பெயர்றதா சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்ஹெடட் கூஸ் அப்படின்னு சொல்லப்படுற உயரமாக பறக்கிற உலகின் 3வது இடத்துல இருக்கக்கூடிய பறவையை பற்றி தான். இந்த பறவைகள் மத்திய ஆசியாவில் உயரமான ஏரிகளில் வசிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பறவைகள் சுமார் 29,000 அடி உயரம் வரை பறக்கக்கூடிய திறன் பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பறவை இனங்கள் சாம்பல் மற்றும் வெள்ளை நிறங்களில் காணப்படுமா. இந்த பறவைகள் தாவரங்களை அதிகமாக சாப்பிட்றதா சொல்கிறாங்க. சில சமயங்களில் ஓட்டு மீன்கள் அப்புறம் முதுகெலும்பற்ற உயிரினங்களை கூட சாப்பிட்றதா சொல்கிறாங்க. இந்த பறவைகள் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குமா. பார்ஹெடட் கூஸ் 2லிருந்து 3 கிலோகிராம் வரை எடை கொண்டதாக இருக்குமா. குளிர்காலங்களில் வட இந்தியா மற்றும் வடக்கு பர்மாவிலையும் காணப்படுறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 1000 மைல்களுக்கு மேலே இடம்பெயரக்கூடிய ஆற்றல் இந்த பறவைகளுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யுரேஷியன் கிரேன் அப்படின்னு சொல்லப்படுற உயரமாக பறக்கிற உலகின் 2வது இடத்துல இருக்கக்கூடிய பறவையை பற்றி தான். இந்த பறவைகள் பொதுவாக எல்லா பகுதிகளிலையும் காணப்படுறதா சொல்கிறாங்க. கோடை காலங்களில் இந்த பறவைகள் வடக்கு ஐரோப்பா, ஆசியா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காலையும் வசிக்கிறதா சொல்கிறாங்க. தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகாவை தவிர அனைத்து இடங்கள்லையும் காணப்படுறதா சொல்கிறாங்க. இந்த பறவைகள் நீண்ட கழுத்து மற்றும் கால்களை பெற்றிருக்குமாம். இந்த பறவைகள் கிட்டத்தட்ட 33,000 அடி உயரம் வரை பறக்கக்கூடிய திறன் பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. உலகின் நீண்ட தொலைவு இடம்பெயரக்கூடிய பறவைகளில் இதுவும் ஒன்றா கருதப்படுது. இந்த பறவைகள் பொதுவாக ஈரநிலங்கள் மற்றும் புல்வெளி பகுதிகளில் தான் அதிகமாக காணப்படுமாம். யுரேஷியன் கிரேன் பொதுவாக 3லிருந்து 6 கிலோகிராம் வரை எடை கொண்டதாக இருக்குமாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ருப்பெல்ஸ் கிரிஃபான் வெல்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுற உலகிலேயே முதலிடத்தை பிடிச்சிருக்க ரொம்பவே உயரமாக பறக்கக்கூடிய பறவையை பற்றி தான். மத்திய ஆப்பிரிக்காவில் காணப்படக்கூடிய இந்த கழுகு இனங்கள் கிட்டத்தட்ட 37,000 அடி உயரம் வரை பறக்கக்கூடிய திறன் பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. இவ்வளவு உயரத்தில் ஆக்சிஜன் ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். ஆனால் இதையும் எதிர்கொள்ளும் விதமாக இந்த பறவைகளுக்கு ஆக்சிஜன் தேவையான அளவு கிடைக்கிறதுக்கு ஒரு சிறப்பு வகை ஹீமோகுளோபின் பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. இது ரொம்பவே கூர்மையான பார்வை திறனை பெற்றிருக்கிறதால உயரத்திலிருந்து அதோட இரையை சுலபமாக கண்டுபிடிக்க முடியுமா. இந்த பறவைகள் பொதுவாக 7லிருந்து 8 கிலோகிராம் வரை எடை கொண்டதாக இருக்குமா. ஓகே, நம்ம ரொம்பவே உயரமாக பறக்கக்கூடிய முதல் 5 இடத்துல இருக்கக்கூடிய பறவைகளை பற்றி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.